ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல அத்தியாயம் 6 பார்க்க போறோம். முதல் 6 அத்தியாயங்களும் கர்மயோகங்களை பத்தி இருக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இன்னைக்கு நம்ம தியான யோகம் பார்க்க போறோம். சாங்கிய யோகம் அப்படின்றது இதோட பேர். அதாவது ஆத்மா, சாங்கிய யோகம்ன்றது ஆத்மாவை பத்தின விஷயங்கள் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மாவில தன்னையை நிறுத்தி பகவானோட அவங்க கனெக்ட் பண்ணிக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும்னா அந்த தன்னிலேயே அவங்க மகிழ்ச்சி அடைய முடியும், பிளிஸ்ஃபுல்னஸ் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். தியான யோகம் ரிஷிகள் முனிவர்கள் இதெல்லாம் நல்லபடியா அவங்க கடைபிடிச்ச ஒரு விஷயம். ஆனால் இது கலிகாலத்துக்கு பிரிஸ்கிரைப் பண்ணல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கலிகாலத்துல தியான முறையில நம்மளால பகவானை அடையிறதுன்றது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம் அப்படின்றதுனால நம்ம தியானம் வழி இது பொதுவா மெடிடேஷன் சத்தியுகத்துக்கே பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியான யோகம் அப்படின்றது மனதையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி பகவானை நம்ம அடையிறது. இது பிரம்மஜோதி அளவுக்கு நம்மள கொண்டு போகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சரி, நம்ம பொதுவா இந்த முக்தி அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லைங்களா? பகவான் விஷ்ணு முக்தி கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப முக்தியில எத்தனை வகைகள் உண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 5 வகைகள் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாயுஜ்ய முக்தி அப்படின்றத இந்த பிரம்மஜோதி வரைக்கும் நம்மள கூட்டிட்டு போறது. அதாவது நம்ம பகவான் மீது டிவோஷன்ஸ் இதுக்கும் மத்த முக்திக்கும் நாம் அதாவது மொத்தம் 5 வகையான முக்தி. சாயுஜ்ய முக்தி எதனால நம்மள கோலோகம் வைகுண்டம் போக முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல டிவோஷனல் சர்வீஸ் இருக்காது. சரிங்களா? இதுல வெறும் பகவானை மனதில் நிலைத்து தியானம் பண்ணுவோம். அதனால பகவான் மேல நம்ம முக்தி அடைவோம், அந்த ஒரு தாத்பரியம். அதனால இது அந்த பிரம்ம ஜோதி வரைக்கும் தான் நம்மளால போக முடியும். பரமாத்மா ரியலைசேஷன்ஸ் வரைக்கும் இது நமக்கு உதவும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பிரம்மஜோதி வரைக்கும் போறது சாயுஜ்ய முக்தி. அதாவது பகவானோடு ஒன்னோடு கலந்து இருக்கிறது அப்படின்ற விருப்பத்தோட யார் ஒருத்தவங்க பக்தி பண்றாங்களோ அவங்க சாயுஜ்ய முக்தி அடைவாங்க. அது சாலோக்கிய முக்தி அப்படின்றது பகவானோட லோகங்கள்ல இவங்க இருப்பாங்க. சாரூபிய முக்தி அப்படின்றது பகவானோட ரூபம் இவங்களுக்கு கிடைக்கும். ரூபத்துல பகவானுக்கும் இவங்களுக்கும் நித்தியசூரிகளுக்கும் என்ன வித்தியாசம்னா ஸ்ரீவத்சம் இருக்காது இவங்க கிட்ட. சரிங்களா? அதுதான் அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் அப்படின்னு. அப்புறம் கௌஸ்துப மாலை இதுவும் பகவான் கிட்ட மட்டுமே இருக்கும். ஸ்ரீவத்சமும் கௌஸ்துப மாலையும் நித்தியசூரிகள் கிட்ட இருக்காது. ஆனா பகவானோட ரூபம் அத்தனையும் இருக்கும். அதுக்கப்புறம் சாஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட அப்லன்சஸ், நம்ம 6 அப்லன்சஸ் பார்த்தோம் இல்லைங்களா? நேம், ஃபேம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதாவது பகவானோட அழகு, அப்புறம் ரினௌன்ஸ்டு நேச்சர், நாலேஜ், ஸ்ட்ரென்த், பியூட்டி, வெல்த் இந்த 6ம் இதெல்லாம் பகவானோட அப்லன்சஸ் சொல்லுவோம். அதனால பகவான் தனக்கிட்ட உள்ள அப்லன்சஸ் எல்லாத்தையும் நித்தியசூரிகள் யாரு அந்த மாதிரி அப்லன்சஸ் விரும்பி பகவான் அடைய விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு அது கிடைக்கும். அதை ஷாஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சாமிப்பிய முக்தி அப்படின்றது பகவானோட உபகரணங்களா இருக்கிறது. சரிங்களா? அதான் சாமீபிய முக்தி, பகவானோட அருகாமையிலே இருக்கக்கூடிய முக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ 5 வகையான முக்தி இருக்கு. அதுலயே ரொம்ப பக்தர்கள் விருப்பப்படாதது ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அந்த சாயுஜ்ய முக்தி. பிரம்மஜோதியோடய அவங்க இருப்பாங்க. அது பகவானுக்கு பக்தி சேவையில நம்மளால ஈடுபட முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்கிறது அத்தியாயம் 6ல. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்றது பாத்தீங்கன்னா தியான யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் வாசிச்சிடலாம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, மங்களாச்சரன் வாசிக்கிறதுக்கு அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீதர் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன புத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வதாந்திதகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாமஸ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாம் சஹகண ரகுநாதான்விதம் சமசஜீவம் சாத்வைதம் சர்வதூதம் பரிஜன சைதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ஸ்த. हे कृष्ण करुणा सिंधु दीनभक्तु जगत्पदे गोपक्षे गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्तकांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुस्ते देवी
प्रणामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्ताय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे चन्दिराय राधिकाय तदालये कृष्णाय कृष्णयुक्ताय तत्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधिनामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्ण। Thank you, Prabhuji. Hare Krishna. हरे कृष्ण। Hare Krishna, Prabhuji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம நேத்துக்கு அத்தியாயம் 5 பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்நியாசா அல்லது கர்ம யோகா அதை பத்தி நம்ம என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். எது வந்து சிறந்தது அப்படின்னு பகவான்கிட்ட கேட்டிருப்பாங்க. அதுல வந்து செயலின் மூலியமா, அதாவது ஒர்க் இன் டிவோஷன், அதுதான் வந்து சிறந்தது அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க. அதான் நேற்று நம்ம பார்த்தது கிருஷ்ண உணர்வில் செயல்கள், அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும் அது பகவான் சம்பந்தப்பட்டதா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகா கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவான் சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபடுறது அது நிஷ்காம கர்ம யோகாவா மாறும். ஏன்னா நம்ம பற்றுதல் இல்லாம நம்மளோட கடமைகளை செய்யறோம் அப்படின்ற பட்சத்துல அது நம்மள என்ன பண்ணாது, கர்ம பந்தத்திலிருந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ம பந்தத்திலிருந்து நம்மள விடுவிக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அதான் நம்மளுக்கு வந்து பீஸ்ஃபுல் ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. நம்ம மனம் அமைதியோட இருக்கணும் அப்படின்னா பகவான் மீது முழு நம்பிக்கையோட நம்ம பக்தி சேவையில் ஈடுபடும் சமயத்துல நம்மளுக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு 5.29 ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 6 பார்க்கலாம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் அது என்ன அப்படின்றத சமபுத்தி விவஸ்வதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்ப்போம். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்ன அப்படின்றத ரகசிய சித்திதா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கலாம். ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அபியாசேனது கௌந்தேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கலாம். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன அப்படின்றத சுஷீனாம் சம்ரித்தினாம் கேஹே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்க்கலாம். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம் அப்படின்றது நம்ம யுக்தமானோ மதக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்க்கலாம். அப்போ இன்னையோட நம்மளுக்கு வந்து இந்த கர்ம யோகம் அப்படின்றது முடிவடையுது. அதுக்கப்புறம் இதுல பாத்தீங்கன்னா 6.47 ஸ்லோகத்துல பகவான் சொல்லிருப்பாங்க பக்தி தான் சிறந்தது அப்படின்றத குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. சோ இதுதான் வந்து அடுத்த அத்தியாயம், அதாவது 7-12 வரைக்கும் பக்தி யோகம் பத்தி நம்ம பார்ப்போம். அதற்கான அடிப்படை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கர்ம யோகம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அஷ்டாங்க யோகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யோகா என்றால் என்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். யோகம் அப்படின்னு ஏன்னா நம்ம பாத்தீங்கன்னா கர்மா, ஞான, பக்தி, யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா. யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னோம்னா, யோகம்ன்றது சாதனம். நம்மள ஆத்மாவை பகவானோட சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு சாதனம். நம்மளுக்கு எதுவுமே ஒரு சாதனம் வேணும் இல்லைங்களா. இப்ப நம்ம பேசுறதுக்கு கூட மொழி சாதனமா இருக்கு. இப்ப நம்ம பேசுறோம், அடுத்தவங்க அதை கேட்கும்போது மொழி சாதனமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு சாதனம் நமக்கு. அப்ப நம்ம செய்யற செயல்கள் பகவானுக்காக செய்யும்போது அது நம்மளுக்கு பகவானுக்கும் நமக்கும் ஒரு சாதனமா அமையுது. அந்த செயல்கள் கர்ம யோகா அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப யோகம்ன்றது சாதனம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல அஷ்டாங்க யோகா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 8 அங்க இணைப்பு. அஷ்டன 8 அங்க நிலைப்பாடுகள், யோகா அப்படின்றது இணைப்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அஷ்டாங்க யோகால யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படி 8 நிலைகள் உண்டு அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. அப்ப யமம், நியமம், ஆசனம் இந்த மாதிரி 8 அங்கங்கள் உள்ளதுதான், 8 நிலைப்பாடுகள் உள்ளதுதான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் அஷ்டாங்க யோகம். அப்ப என்னென்ன அப்படின்றது நம்ம ஸ்லோகங்கள் மூலியமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லபடியா. அதாவது இந்த ஸ்லைட்ஸோடயே அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் போது யமம்ன்றது வெளிப்புற பண்புகள். ஏன்னா அதாவது நம்ம ஒரு இப்ப வந்து தியான முறை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் அஷ்டாங்க யோகால. அப்ப தியானம்ன்றது மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பகவான் மீது ஒருமித்து இருக்கிறது தான் தியானம்ன்றது. அப்ப அப்படிப்பட்ட சமயத்துல வெளிப்புற பண்புகள் அப்படின்னு என்ன பார்ப்போம்னா, நம்மள சுத்தி உள்ள இடம் பாதுகாப்பானதா, தூய்மையானதா, அமைதியானதா இருக்க வேண்டும். இல்லைங்களா? இல்லன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது? மனதை ஒருநிலைப்படுத்துறது சிரமமா இருக்கும். அதனால வெளிப்புற பண்புகளை பத்தி நம்ம பார்க்கிறது தான் யமம்ன்றது. அதுக்கப்புறம் நியமம்ன்றது உட்புற பண்புகள். நம்மளோட ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட தூங்கும் பழக்கம், உணவு உண்ணும் முறை, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கேளிக்கையில நம்மள ஈடுபடுத்திக்கிற விதம், சரிங்களா? எவ்வளவு நம்ம அதுல இன்வால்வ் ஆகுறோம். அதாவது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான வேலைகள், பிரிஸ்கிரைப் டியூட்டில நம்ம ஈடுபடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு அளவு எல்லாத்துலயுமே இருக்கணும். தூக்கமா இருந்தாலும் சரி, அது உணவு எடுத்துக்கும் விதமா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே வந்து ஒரு அளவுகளோட, ஒரு ஒழுக்கத்தோட இருப்போம் இல்லைங்களா? அதுதான் உட்புற பண்புகள்ன்றது. அதனால தான் பகவத்கீதை நம்மளோட வாழ்க்கை வழிகாட்டி நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லாத்தையுமே பகவான் குடுத்துட்டாங்க. இதுல மீறி நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் இருக்கு அப்படின்னா, கிடையாது. எல்லாமே பகவான் இதுல நமக்கு குறிப்பிட்டு குடுத்துருக்காங்கன்றது. எப்படி சாப்பிடணும்? எந்த அளவு உணவு அதாவது என்ன மாரி உணவு எடுத்துக்கணும்? எந்த அளவு எடுத்துக்கணும்? எப்படி எவ்வளவு நேரம் உறங்கணும்? அ எல்லா விஷயமுமே நமக்கு வந்து பகவான் வந்து குறிப்பிட்டு குடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதுதான் வந்து பகவத்கீதை நம்ம வாழ்க்கையோட வழிகாட்டி அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். நியமம், உட்புற பண்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆசனம் அப்படின்றது உட்காரும் விதம், தியானம். அதாவது இப்போ தியானம் பண்ணும்போது அவங்க ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல அவங்கள கம்ஃபர்டபுளா வச்சுக்கணும் இல்லைங்களா? பொதுவா பத்மாசனம் அப்படிலாம் பார்ப்போம். விருட்சாசனம் அப்படிலாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்ப நெறைய இந்த யோகா கிளாஸஸ்லாம் போறாங்க. நெறைய ஆசனங்கள்லாம் கத்துக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப யார் யாருக்கு எந்தெந்த முறையில ஆ அவங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கோ, அந்த முறையில அவங்க வந்து தன்னை ஈடுபடுத்திக்கணும். அப்போ அதுல இருந்து தியானத்த அவங்க பண்ணணும் அப்படின்றத பார்க்கிறோம். பொதுவா அஷ்டாங்க யோகத்துல பார்த்தீங்கன்னா, பத்மாசனத்துல அமர்ந்து ஆ அவங்க தியானத்துல ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கான விதிமுறைகள் தான் பிரத்யேகமா கொடுக்கப்பட்டிருக்கின்றன நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. நம்மளோட ஆயுள் காலம்ன்றது நம்மளோட நாள் கணக்குல கிடையாது. நம்மளோட மூச்சின் கணக்கு தான் அப்படின்றத நம்ம பொதுவா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதனால தான் பிராணாயாமம்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்னு நம்ம இப்ப கோபப்பட்டோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு என்ன ஆகும்? மூச்சு அ அ அ சமநிலையில இருக்காது இல்லைங்களா? அப்போ நம்மளோட எமோஷன்ஸ் மூச்சு மூச்சு பயிற்சிக்கும், மூச்சு விதத்துக்கும் நம்மளோட எமோஷன்ஸ்க்கும் இது இருக்கு, சம்பந்தம் இருக்கு. அப்படின்னும்போது நம்ம மூச்சு நல்லபடியா நிலைப்பாட்டோட நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னாலே, நம்மளோட எமோஷன்ஸ நம்மளால முக்கியமா கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பிராணாயாமம் அதையும் வந்து மூச்சு பயிற்சி, அதற்குன்னே பிரத்யேகமா நெறைய முறைகள்லாம் உண்டு. கும்பகா, ரோகா அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது மூச்ச வந்து உள்ளார இழுத்து கொஞ்ச நேரம் அடக்கி வச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் வெளியில விடுறது. அதுக்கெல்லாம் ஒரு அளவுகோல் உண்டு. சரிங்களா? அந்த அளவுக்கு நம்மள பழக்கப்படுத்தணும் அப்படின்னா, நம்ம சமநிலையில இந்த எமோஷன்ஸ்னால அ எமோஷன்ஸ்னால நம்ம பாதிக்கப்பட மாட்டோம் அப்படின்றது. பிரத்யாகாரம் அப்படின்றது புலன்களை அடக்குதல் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது நம்ம முக்கியமா இந்த ஆசனங்கள எதுக்காக பண்றோம்? நம்மள இந்த ஜட உலகத்திலிருந்து விடுவிச்சுக்கிறதுக்காக. அப்படின்போது புலன்களை அடக்கும் விதம். இப்ப மூச்சு பயிற்சி வரைக்கும் இதெல்லாம் ஒரு நிலைப்பாடு. அதாவது எல்கேஜிலேருந்து நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது வரைக்கும் நம்ம ஒரு படிப்படியா வாழ்க்கையில வரோம் இல்லைங்களா? அது மாரி வெளிப்புற பண்புகள், உட்புற பண்புகள், ஆசன நிலை, மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் புலன்களை அடக்கும் முறை. அததான் வந்து பிரத்யாகாரம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். அது செஞ்சதுக்கு அப்புறம் மனத்தை அடக்கும் முறை தான் தாரணைன்னு சொல்லுவோம். கவனத்தை ஒருமித்தல். மனம் வந்து சிதறாமல் ஒரு நிலையில இருக்கிறது. அதற்கப்புறம் இதுல தாரணையில நிலை பெற்ற மனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியான நிலைக்கு வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கு ஏற்றி வச்சா காற்றில்லாத இடத்துல விளக்கு ஏத்தி வச்சா, அது முத்து மாரி அலையாம இருக்கும் இல்லைங்களா? அலைப்பாயாம. அந்த மாரி நம்மளோட மனநிலை இருக்கும். அப்படின்றத தான் சொல்றாங்க தியானம் அப்படின்னு. சமாதி அப்படின்றது என்னன்னா, ம முழுமையா ஒருநிலைப்பட்டு இருக்கிற நிலைப்பாடு, ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில என்ன நடக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வராது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா, இந்த முனிவர்கள்லாம் இப்ப வால்மீகி கூட அவங்க வந்து மேல என்னாச்சு? எறும்பு புத்துலாம் கட்டுச்சு அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அது கூட அவங்களுக்கு தெரியாது. வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுதான் சமாதி நிலைன்னு சொல்லுவாங்க. முழுமையா லயிச்சிருக்கிறது. தண்ணீர் இன்பத்தை அடையறது. ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுவும் வந்து
பகவானோட நம்மள இணைக்கும், ஆனால் பிரம்மஜோதி அளவுக்கு இணைக்கும். ஏன்னா இதுல பகவானுக்கு அன்பு தொண்டு நம்மளால செய்ய முடியாது. 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் இதுல இருக்காது. அதுதான் ஒரு வித்தியாசமே தவிர, ஆனா இதுவும் நம்மள என்ன பண்ணும், பகவானோட இணைக்கும். இதுதான் சாயுஜ்ய முக்தி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இதெல்லாம் தான் வந்து அஷ்டாங்க யோகாவின் பண்புகள், அதான் நிலைகள் அப்படின்னு நம்ம இங்க மாதாஜி 5.27 to 28 ஸ்லோகங்கள். நான் படிக்கட்டுமா? அவசியம் மாதாஜி. ஸ்பர்ஷான் கிருத்வா பகிர்பாஹ்யான் சக்ஷுச்சைவாந்தரே ப்ருவோः பிராணாபானௌ சமௌ கிருத்வா நாசாபியந்தரசாரிணௌ யதேந்திரிய மனோபுத்திர் முனிர்மோக்ஷபராயணः விகதேச்சா பயக்ரோதோ யசதா முக்த ஏவ சஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது வந்து 5வது அத்தியாயத்துல பகவான் குறிப்பிட்ட ஸ்லோகம். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் அஷ்டாங்க யோகத்துக்கு பகவான் வந்து இதன் நிலை பொறுத்துதான், இதுதான் கண்டினியூஷன். ஏன்னா இது வந்து உரையாடல் இல்லைங்களா, பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் உள்ள உரையாடல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அர்ஜுனருக்கு வந்து விருப்பம் ஏற்படும். அப்போ அஷ்டாங்க யோகத்தின் நிலைப்பாடுகளை இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகத்தை பத்தி பகவான் வந்து 6வது அத்தியாயத்துல குறிப்பிடுறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, சரிங்களா, புறப்புலன் விஷயங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜட ஆசைகள் அது எல்லாத்தையுமே வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த நிலைப்பாடுகள் இருக்கு இல்லைங்களா, யம, நியம, ஆசன, பிராணாயாமம், அந்த ஒரு நிலைப்பாடு எல்லாத்தையும் இதுல நம்ம பார்க்க முடியும். பார்வை நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய பிராணாயாமம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரத்யாகாரம், தாரணை, தியானம் இந்த நிலைப்பாடு தான் இது. மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதிகள் ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். நம்ம நேத்திக்கே பார்த்தோம் இல்லைங்களா, ஆசைப்படுறோம், அதனால நமக்கு பற்றுதல்னால பயம் ஏற்படுது, கிடைக்குமா கிடைக்காதுன்னு, அதனால நம்மளுக்கு கோபம் ஏற்படும் கிடைக்காத பட்சத்துல அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா, அதனால நம்ம வீழ்ச்சி அடைகிறோம். அப்ப இந்த ஜட உலகத்துல அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, யார் ஒருத்தங்க இந்த நிலையில இருக்காங்களோ அவங்க வீழ்ச்சி அடைய மாட்டாங்க அப்படின்றத பார்க்கிறோம். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.6. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத षष्ठोऽध्यायः ஞான யோகः. பந்து 6.6 பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதः அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன் ஆகும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம செய்யற விஷயங்கள் எல்லாமே மனத்தை பொறுத்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஏன்னா ஆசைப்படுறோம், அதற்கேற்ற மாதிரி நம்ம செயல்கள் இருக்கு. அப்ப மனத்தை வென்றவனுக்கு இது தவறு, இது அதர்மம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், இது நம்மளை பந்தப்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுல என்ன பண்ணக்கூடாது, நம்மளை ஈடுபடுத்த கூடாதுன்னு பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ மனம் சிறந்த நண்பனா இருக்கும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ, அந்த மாதிரி தவறுன்னு தெரிஞ்சும் அதுல ஈடுபடுறவங்களுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதி. ஏன்னா சரியான பாதையில கூட்டிட்டு போகாது, தவறான பழக்கங்கள், தவறான செயல்கள், அப்புறம் அதற்கான தண்டனை அப்படின்னும் போது மனமே நம்மளுக்கு என்ன ஆகுது, விரோதி ஆகுது. சோ நம்மளுக்கு எது வந்து ரொம்ப நம்ம இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், மனம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிடும். ஏன்னா மனம் தான் ஆசைப்படுது. அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, புலன் பொருட்கள், அதை பார்க்கும்போது நம்ம என்னால நிறைய இருக்கு, வெரைட்டிஸா இருக்கு இல்லைங்களா, 1 2 எல்லாம் கிடையாது, நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கும் இந்த உலகத்துல. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசை ஏற்படும். அப்ப அதை நம்ம அடையணும்னு ஆசைப்படுறோம் இல்லைங்களா. அப்ப அந்த மனத்தை நம்ம என்ன பண்ணணும், நம்ம சரியான முறையில கையாளணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மனமே நண்பனும் மனமே விரோதியும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.10.
योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यतचित्तात्मा निराशीरः परिग्रहः. हरे कृष्णा. மாதாஜி. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். சரிங்களா? யோகியானவன் தனது உடல், செயல், மனம், ஆத்மா இவற்றினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனத்தை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்து, அதாவது இந்த ஜட உணர்வுகளிலிருந்து, ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும் அப்படின்றத பார்க்கிறோம். ஒரு யோகி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது இந்த ஜட விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கணும், தனியான இடத்தில் அவங்க வசிக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. இது வந்து இந்த கலிகாலத்துல இது நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. பட் ஆனா என்ன பண்ணலாம், நம்ம நாம ஜபத்தை செய்யலாம். கிருஷ்ண உணர்வை நம்ம சந்தோஷமா செய்யணும். இப்ப நம்ம இந்த கிளாஸ் கூட அட்டென்ட் பண்றோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியா அட்டென்ட் பண்ணலாம். நம்ம கிருஷ்ணரை பத்தி கேட்க போறோம், கிருஷ்ணரை பத்தி பேச போறோம் அப்படின்னும் போது நமக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். அதுதான் பகவானை பத்தி பேசுறதுல நம்மளுக்கு எப்பயுமே சந்தோஷம். நம்மளை பத்தி பிடிச்சவங்களை பத்தி நம்ம பேசுறோம், நம்மளை பத்தி பிடிச்சவங்களை பத்தி நம்ம கேட்கிறோம்னா நம்ம ரொம்ப ஆசையா தானே இருப்போம் இல்லைங்களா? இப்ப பக்தின்றது சந்தோஷமா அனுபவிச்சு செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுதான். அதனால கிருஷ்ண பக்தியில எப்பயுமே சந்தோஷம் நிறைஞ்சு நம்ம அதை விருப்பத்தோட, ஆசையோட நம்ம செய்யணும். ஆனா இதுல என்ன நம்ம பண்ண போறோம்? யோகம் அப்படின்றது என்னன்னா, தனியான இடத்துல வசிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்மளோட எல்லா உணர்வுகளையும் ஆசைகளையும் நம்ம கட்டுப்படுத்தி இருக்கணும் அப்படின்றத இந்த இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி, எனக்கு ஸ்லோகம் நம்பர் தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டேப் மறைக்குது. ஓகே. 11 and 12. 11, 12. शुचौ देशे प्रतिष्ठाय स्थिरमासनमात्मनः नात्युच्छितं नातिनीचं चैलाजिनकुशोत्तरं तत्रैकाग्रं मनः कृत्वा यतचितेन्द्रियक्रियः उपविश्यास्ने युज्यात् योगमात्मविशुद्धये. हरे कृष्ण. தேங்க்யூ சோ மச். யோகத்தை பயில தனிமையான இடத்தில் சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதன் மேல் மான் தோலையும் மென்மையான துணியினால் மறைக்க வேண்டும். சரிங்களா? அதாவது என்னன்னா, இது வந்து அந்த ஆசனம் நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு நிலைப்பாட்டை விளக்கும் ஸ்லோகம். எப்படின்னா வந்து தனிமையான இடத்துல ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அதாவது யமம், வெளிப்புற பண்புகள், அதுக்கப்புறம் உள்புற பண்புகள், அதையும் வந்து நம்ம வந்து கவனிக்கணும். அது அடுத்த ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்கலாம். இதுல வந்து ஆசனத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனிமையான இடம் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப தூய்மையானதா இருக்கணும், பாதுகாப்பானதா இருக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னா, அது வந்து ரொம்ப உயரமாவோ இல்லைன்னா ரொம்ப தாழ்ந்தோ இருக்கக்கூடாது. ஏன்னா உயரமா இருந்தா அபாயம் உண்டு விழுறதுக்கு, தாழ்ந்து இருந்தா பூச்சிக்கள்லாம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு மனம் வந்து ஒரு நிலைப்படாது. அதற்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படி பாத்தீங்கன்னா, இந்த தர்பை புல்லாம் போடுறாங்க இல்லைங்களா? அது எதனாலன்னா தர்பை புல் போடுற இடத்துல பூச்சிக்கள்லாம் நெருங்காது அப்படின்றது ஒண்ணு. அப்புறம் அது புனிதமான ஒரு விஷயமும் கூட. ஆன்மீகத்துல யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதனால தர்பை புல்ல பரப்பி அது மேல மான் தோலை போட்டு மென்மையான துணி போட்டு அதற்கு மேல வந்து இவங்க அமர்ந்து தியானம் பண்ணணும் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இந்த யோகம்லாம் எதற்காக செய்யறோம்னா, நம்ம மனதை தூய்மைப்படுத்துறதுக்காக. ஏன்னா மனம், புலன்கள், செயல்கள் இதெல்லாம் தான் நம்மள பந்தப்படுத்துது இல்லைங்களா? அதுவும் தவறான காரியங்கள்ல ஈடுபடும் போது அப்ப நம்மளுக்கு பாபம் வருது இல்லைங்களா? அப்ப அதுல இருந்தெல்லாம் நம்மள விலகி வச்சுக்கிறது, நம்மள தூய்மைப்படுத்துறது தான் இந்த யோகங்கள் அப்படின்றத தெரிஞ்சு பக்தின்றது நம்மள தூய்மைப்படுத்தும் விதம். பகவானே ரொம்ப தூய்மையானவங்க, அவங்க சம்பந்தப்பட்ட பக்தியும் எப்படி இருக்கும், தூய்மையானதா இருக்கும். அப்படின்னும் போது இதெல்லாம் நம்ம எதற்காக செய்யறோம்? இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும் அப்படின்றது இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி, பிரத்யாகாரா 6.15. युज्जैनेवं सदात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाणपरमां मत्संस्थामधिगच्छति. हरे कृष्ण. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடைவிடாது கட்டுப்படுத்த பழகிய யோகி
தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனத்துடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? உடல், மனம் மற்றும் செயல்களை இடையுறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க? ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் இருப்பாங்க இல்லைங்களா? டிசிப்ளின்டா இருப்பாங்க. பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி. இந்த ஸ்லோகம் யாரும் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? ஸ்ரீதர் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभुजी प्रणाम्स. नात्यश्नस् दुयोगोऽस्ति न सैकान्तम् अनश्नतः न साधिस्वप्नशीलस्य जाग्रतो नैव सार्जुन. हरे कृष्णा प्रभुजी. थैंक यू हरे so much. அர்ஜுனா எவனுடன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத பகவான் இங்க தெளிவா குறிப்பிட்டுட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? இப்போ உள்ள பழக்கங்களே இதுதான் இல்லைங்களா? அதிகமா சாப்பிடுறது, அதிகமா தூங்குறது, அதிகமான நேரம் கண் விழிச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒண்ணு தூங்காமலே இருப்பாங்க, இல்லைன்னா தூங்கிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அது நேரமும் சரியா இருக்காது. 2 மணி வரைக்கும் வேற ஏதாவது பொழுதுபோக்குல ஈடுபட்டுட்டு அப்புறம் அடுத்த நாள் 12 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து சிறந்த ஒரு பழக்கமே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா இப்ப அதுதான் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க பொதுவா மக்கள். அப்போ அர்ஜுனா எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அப்போ நிறையவும் சாப்பாடு ஆகாரம் எடுத்துக்க கூடாது. அது நமக்கு சோம்பேறித்தனத்தையும் உறக்கத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி மிக குறைவா எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பலம் இருக்காது. இந்த உடலை சாதனம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவானை திருப்தி பண்றதுக்கு. அப்ப இந்த அதற்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு சாப்பிட்ட உடனே எப்படி இருக்கக்கூடாது? எந்த அசௌகரியமும் இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமா சாப்பிட்டாலும் நம்மளுக்கு தெளிவு இருக்காது. ரொம்ப கம்மியா சாப்பிட்டாலும் நமக்கு தெம்பு இருக்காது. அப்படின்னும் போது அளவா எடுத்துக்கணும். அப்ப அந்த முறை என்ன அப்படின்றது பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, அரை வயிறு சாப்பாடு, 1/4 வயிறு தண்ணீர், அப்புறம் 1/4 வயிறு காற்று. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் அந்த டைஜஷன் நல்லபடியா நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்பதான் நம்மளுக்கு அசௌகரியங்கள் இருக்காது அப்படின்றத நம்ம பொதுவா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்ப மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, யார் ஒருத்தவங்க நிறைய வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி மிக குறைவாக உறங்குறவங்களால மனதை ஒருநிலைப்படுத்தவே முடியாது. சஞ்சலத்தோட இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களாலையும் என்ன பண்ண முடியாது? யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத பகவான் இங்க தெளிவா குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. மாதாஜி 6.17 மாதாஜி. நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so much. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ என்னென்ன எதுல எல்லாம் நம்ம ரொம்ப ரெகுலேட்டடா இருக்கணும் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கணும். நியமா, இன்டர்னல் டிசிப்ளின். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உண்ணுதல், நம்ம சாப்பாடு ஆகாரம் எடுத்துக்கிற விதம், என்ன ஆகாரம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதையும் பகவத்கீதையில பகவான் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? அப்புறம் உறக்கம், அப்புறம் உழைத்தல். நம்ம இந்த ஜட உடலை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம உழைக்கிறோம் இல்லைங்களா? சிலவங்க பாத்தீங்கன்னா நிறைய உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க வந்து உழைப்பாங்க. எதற்காக நம்ம எல்லாமே ஏர்ன் பண்றோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு. ஆனா அதுக்கே டைம் இல்லாம நிறைய பேர் என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, நிறைய அவங்க தன்னை இந்த மெட்டீரியல் பர்பஸ்க்காக அவங்கள ஈடுபடுத்திட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ உழைத்தல் அதுவும் ஒரு அளவோட இருக்கணும். நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்ற அதுலயும் ஒரு ரெகுலேஷன்ஸ். அப்புறம் கேளிக்கை, பொழுதுபோக்கு அம்சம். இப்ப பாத்தீங்கன்னா பொழுதுபோக்கே தான் முழு நேர இதுவா இருக்கு. பிள்ளைங்க கிட்டயும் சரி, பெரியவங்க நம்ம எல்லார்கிட்டயுமே வந்து கேளிக்கை, அதாவது இந்த டிவி இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து அதை வந்து கையாளும் முறையில சந்தோஷம். இல்லைன்னா இப்பெல்லாம் என்ன ஆகுதுன்னா அதுலயே முழு நேரமும் இருக்கிறதுனால நம்மளோட இந்த கிரியேட்டிவான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இப்போ அடங்கி போச்சு இல்லைங்களா? அப்ப கேளிக்கைன்றதும் ஒரு அளவுகளோட இருக்கணும். அப்ப இந்த மாதிரி இதெல்லாமே செல்ஃப் டிசிப்ளின் பழக்கங்கள் இல்லைங்களா? ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும்
அப்ப இதெல்லாம் ஒழுங்கா இல்லைனாலே துன்பம் வரும்ன்றோம். அப்ப இப்ப நம்ம பார்க்கறது குழந்தைகள் விஷயத்திலும் சரி, பெரியவங்க விஷயத்திலும் சரி, இந்த 4மே வந்து நெறிப்பாட்டோட கிடையாது இல்லைங்களா? அதனாலதான் நோய் அதிகமா வர்றது, துன்பங்கள், மன அமைதி இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணங்கள். அப்ப பகவான் இங்க தெளிவா கொடுத்திருக்காங்க. இந்த 4 விஷயத்தையும் யாரு டிசிப்ளினோட இருக்காங்களோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க. எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத இங்க நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. மத்தஜி 6.18 ஸ்லோகம். டிவோட்டிஸ் யாருக்காவது படிக்கிற இன்ட்ரெஸ்டட் இருக்கா ஸ்லோகம் வாசிக்கிறதுக்கு? ஹரே கிருஷ்ணா. மத்தஜி லலிதா மாதாஜி படிக்க சொல்லு. படிக்கிறேன். यदा विनियतं चित्तम् आत्मन्येवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तथा. हरे कृष्ण. மாதாஜி, யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது யோகியானவன் யார் ஒருத்தவங்க, இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, எல்லா பழக்கங்கள்ல இருந்தும் தன்னை நெருப்படுத்தி யார் இருக்காங்களோ அவங்க யோக பயிற்சியின் மூலமாக தனது மனத்தின் செயல்களை அவங்களால என்ன பண்ண முடியும், தன்னோட மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்த முடியும். எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு அப்ப அவங்களுக்கு தெரிய வந்துடும் இல்லைங்களா, இதெல்லாம் நமக்கு உன்னதம் அப்படின்றது தெரிய வந்துடும். அப்போ ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதமான உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். யோகம்ன்றது தன்னை பகவான் மேல ஈடுபடுத்திக்கிறது. சரிங்களா? சாதனம் பகவானோட ஆத்மாவை பகவானும் இணைக்கிற ஒரு விஷயம். அப்ப அந்த சாதனத்துல தன்னை நல்லபடியா நிலைநிறுத்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதற்கான ப்ராசஸ் தான் இந்த அஷ்டாங்க யோகா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 6.19 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. कृष्ण यथा दीपो निवागस्तो वेङ्कटे सोपमा स्मृता योगिनो यत सिद्धस्य यज्ञतो योगम् आत्मनः. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ so மச். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனத்தை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ தியான நிலை வராங்க. இதுக்கு முன்னாடி நிறைய இதெல்லாம் பார்த்துட்டோம். யமா, நியமா, ஆசனா, பிரத்யாகாரா, அதுக்கப்புறம் பிராணாயாம, பிரத்யாகாரா, அப்புறம் தாரணா, இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்ப தியான நிலை அதுல எப்படி இருக்கும் நம்மளோட மனம் அப்படின்னா, காற்று வீசாத இடத்தில் தீபம் அசையாமல் இருப்பதை போல மனத்தை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ப்ராசஸ் எல்லாம் தாண்டி வரும்போது அவங்களால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பகவான் மேல மனதை நிலைநிறுத்த முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சமாதி நிலை, அதுல என்ன அப்படின்றத பார்த்தலாம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. சமாதி நிலை தான் உயர்ந்த நிலை அஷ்டாங்க யோகத்துல. அப்ப அவங்க முழுக்க இந்த ஜட உலகிலிருந்து அவங்க விலகி இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிறோம். தூய மனத்தால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலை உணரலாம். இந்த சக்ராலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து குண்டலினி சக்தி அதெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களுக்கு ஆத்மா அப்படின்றது புலப்படும். அப்ப அதுலயே ஏன்னா ஆத்மாவுக்கு பிளிஸ்ஃபுல்னஸ் தான் இல்லைங்களா, எப்பயுமே வந்து பரமானந்த நிலையில இருக்கும் ஆத்மா. அப்ப அதை அவங்களால உணர முடிஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலை உணரலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்து என்றும் வழுவுவதில்லை. இதுதான் நித்தியமான ஒரு சந்தோஷம் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதை விட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை. இதை விட இந்த உலகத்துல ஜட உலகத்துல எவ்வளவு ஒரு மிக உயர்ந்த விஷயம் இருந்தாலும் அதெல்லாம் அவங்களுக்கு துச்சமா தெரியும். சரிங்களா? இதை விட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை. ஏன்னா ஆத்மாவோட அந்த பரமானந்த நிலையை அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க இல்லைங்களா. அப்ப அதுதான் இருக்கலே உயர்ந்தது.
அதற்கு நிகரானது எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க இருப்பாங்க. அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் அவங்களுக்கு இந்த ஜட உலகத்துல எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க அதை பார்த்து எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்க, எப்போதும் அசைக்கப்படுவதில்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். எவ்வளவு கஷ்டங்கள் நம்மளாம் சொல்றோம் இல்லையா, கஷ்ட நஷ்டங்கள்லாம் இருக்கு வாழ்க்கையிலன்னு. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் அதுவும் அவங்களுக்கு துச்சமா தெரியும். எவ்வளவு பெரிய துன்பமா இருந்தாலும் அதை அவங்க பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஏன்னா அவங்க அந்த ஆத்மாவோட பரமானந்த நிலையில அவங்க உணர்ந்து இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்களோட நிலைப்பாடு கஷ்ட நஷ்டங்கள், சந்தோஷம், துக்கம் இதுல இருந்து முற்றிலும் விலகி இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் சமாதி நிலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப போக்கஸ்டா இருக்கிறதுக்கான விஷயங்கள் அப்படின்னு நம்ம இங்க ஒரு சில உதாரணங்கள் பார்க்கிறோம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரோணாச்சாரியார் பயிற்சி கொடுக்குறாங்க இல்லைங்களா பாண்டவர்களுக்கு. அப்ப ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தின் மேல ஒரு குருவி இருக்கும். அத பார்த்து அம்பு எய்தணும். அதுதான் பயிற்சி. அதுதான் போட்டி. அதுக்கு எல்லாரையும் கூப்பிடுவாங்க துரோணாச்சாரியார். அப்ப எல்லாரையும் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு எல்லாரும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. யுதிஷ்ட மகாராஜர் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க ஒரு இது கிளை இருக்கு, பறவை இருக்கு, அதை சுத்தி நிறைய பழங்கள்லாம் இருக்கு, கீழே எறும்பு புத்து இருக்கு, பறவையை அடிச்சா அந்த பறவை அந்த எறும்பு புத்து மேல விழும், அதனால அந்த எறும்பு புத்துக்கு சேதம் ஏற்படும் இப்படின்லாம் சொல்லுவாங்களாம். அப்ப அது அவங்களுக்கு நல்ல ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு அரசன் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே சரி பார்க்கணுமா, யாருக்கும் எந்த சேதமும் இல்லாம தர்மத்திற்கு எந்த பாகுபாடும் இல்லாத அளவுக்கு யோசிச்சு அவங்க முடிவு எடுக்கணும்ன்றது. அப்ப அவங்களுக்கு அது சிறந்த ஒரு விஷயமா அதை பார்க்கப்படுது. அதே போக்கஸ், மனதை ஒருநிலைப்படுத்துறது அப்படின்போது அர்ஜுனன் கிட்ட துரோணாச்சாரியர் கேட்டப்ப எனக்கு குருவியோட கண்ணு மட்டும்தான் தெரியுது அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா. அப்ப அதுதான் போக்கஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நமக்கு எப்பயுமே பகவத்கீதையில் உள்ள ஸ்லோகங்களை நம்ம இப்ப அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம்னா, நமக்கு இப்ப பறவையோட கண் மாதிரி என்ன தெரியணும்னா கிருஷ்ண பக்தி. சரிங்களா? அது ஆனந்தமா பண்ணணும். அதை வருத்தத்தோட. ஏன்னா நம்ம முன்னாடி நிறைய சாப்டர்ஸ்ல நான் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, கிருஷ்ண பக்தின்றது அன்பின் பரிமாற்றம். பகவானை பத்தி பேசுறது, கேட்கறது, அவங்களுக்கு சேவை செய்யறது எல்லாமே பரம சந்தோஷத்தை தரக்கூடியது. அனுபவிச்சு செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள் அதெல்லாம். கஷ்டப்பட்டு ஏதோ கட்டாயத்தின் பேர்ல நம்ம செய்யக்கூடிய விஷயமே கிடையாது. நம்ம குழந்தைங்களுக்கு, நம்மளோட வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் நம்ம எப்படி சர்வீஸ் பண்றோமோ, அன்பை வெளிக்காட்டுறோமோ, அதே மாதிரி பகவானுக்கான விஷயம் தான் இது அப்படின்றத நம்ம சொல்றோம் இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல நமக்கு இப்போ போக்கஸ்டா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண பக்தி. அதுல நம்மள எப்படி நம்ம முன்னேற்றிக்கலாம் அப்படின்றதா. அதுக்காக தான் இந்த சத் சங்கங்கள்லாம். இதுல இணைஞ்சு நம்ம எல்லாரும் நல்லபடியா அதுல முன்னேற்றம் அடையணும், அதுவும் சந்தோஷமா செய்யணும். சரிங்களா? அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கரெக்டா போக்கஸ் பண்ணாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பாண்டவர்கள் அஜ்ஞான வாசம் அங்க போறாங்க. அப்போ 12 ஆண்டுகள் மனத்தை வைராக்கியத்தோட வச்சு அந்த 12 ஆண்டுகளும் அவங்க அந்த டாஸ்க முடிக்கிறாங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாம அவங்க தேவையான போருக்கு தேவையான விஷயங்களும் அவங்க சேகரிச்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி எந்த ஒரு செயலா இருந்தாலும் நம்ம எப்படி இருக்கணும், அதுல போக்கஸ்டா இருக்கணும். அதே மாதிரி திரௌபதி சுயம்பரம் அப்பயும் பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு ஒரு போட்டி உண்டு. மேல உள்ள மீனை கீழே உள்ள அந்த தண்ணீர்ல பார்த்து அவங்க குறி வச்சு அவங்க அம்பு எய்தணும்னு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுவும் வெறும் கண்ணாடி மட்டும் இல்ல, தண்ணீர்ன்றது காத்துல அலைப்பாயும் இல்லைங்களா. அப்படிப்பட்ட தண்ணீர்ல மீனோட பிம்பத்தை பார்த்து அவங்க அம்பு எய்துறாங்க. அப்படின்னும் போது என்ன ஆகும், அது அவ்வளவு சிறந்த ஒரு ஈஸியான ஒரு விஷயம் இல்ல. ஆனாலும் அர்ஜுனனால அதையும் செய்ய முடிஞ்சது. நம்ம எல்லாரும் இவங்களோட இதுலதான் வம்சத்துலதான் வந்திருக்கோம் இல்லைங்களா. நமக்கு முன்னோர்கள் தான் அர்ஜுனர் எல்லாருமே. அப்படின்னும் போது இவங்களால எல்லாம் இவ்வளவு பக்தி பண்ண முடியும், போக்கஸ்டா இருக்க முடியும் போது நம்மளாலே முடியும். ஆனா நம்மளால ஏன் முடியலன்னா, நம்ம ஒரு நிலையோட இல்ல, நம்ம நிறைய விஷயங்களை நம்மள திசை மாறி இருக்கோம் அப்படின்றதுதான். ஆனா என்னைக்கு நம்மளும் ஒருநிலைப்படுறோமோ, நம்மளாலும் அர்ஜுனர் மாதிரி, பாண்டவர்கள் மாதிரி நம்மளால போக்கஸ் பண்ண முடியும், பக்தி பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். துர்கா மாதாஜி 6.34 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. நிவேதிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோ இவ சுதுஷ்கரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். நமக்காகவே அர்ஜுனர் கேட்டது. எப்படி 3rd சாப்டர்ல பலவந்தமா ஏன் பாபத்துல ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. நிறைய ஸ்லோகங்கள் அர்ஜுனர் நமக்காக தான் கேட்டாங்க. அதுல இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கிருஷ்ணா மனம் அமைதியற்றது, குழப்பம் நிறைந்தது, அடங்காதது, சக்தி மிகுந்ததாயிற்றே.
வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. இதற்கு முன்னாடி தான் பார்த்தோம். அர்ஜுனர் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோம். ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க, டிட்டர்மினண்டா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? தெளிவா இருப்பாங்க அவங்களோட குறிக்கோள்னு. அப்படிப்பட்ட அர்ஜுனர், அதுவும் தண்ணீர்ல பார்த்து பிம்பத்தை அவங்க கரெக்டா அவங்க வந்து அம்பு எய்துறாங்க அப்படின்னும்போது, அப்படிப்பட்ட அர்ஜுனருக்கு ஏற்பட்ட சந்தேகம் என்ன அப்படின்னா, சந்தேகம் இல்ல, கஷ்டம் என்னன்னா, மனம் அமைதியற்றது, குழப்பம் நிறைந்தது, அடங்காதது, சக்தி மிகுந்ததாயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. அர்ஜுனருக்கு அப்படி இருக்குன்னா நமக்கு எப்படி இருக்கும் இல்லைங்களா? இதுதான் என்னோட புரிதல். முதல் தடவை நான் இந்த ஸ்லோகத்தை கேட்கும்போது எனக்கு தோணின விஷயம் இதுதான். எவ்வளோ ஃபோக்கஸ்டான அர்ஜுனருக்கே இந்த ஒரு மனத்தை பத்தின அபிப்பிராயம் இருக்கும்போது, யோகத்திலாம் நிலைப்பாடு இல்லாம பக்தியில் நிலை சிரமில்லாத நம்ம இந்த ஜட உலகத்தில் இப்ப இருக்கிறோம் இல்லைங்களா? கலியுகத்துல எவ்வளவு சிரமம் நமக்கு அப்படின்றத வந்து தெரிய வருது. அப்ப இதற்கு பகவான் என்ன பதில் சொல்லியிருக்காங்களோ அதுதான் நமக்கு பகவான் கொடுத்த அட்வைஸ். அதை நம்ம நல்லபடியா எடுத்துக்கணும், உள்வாங்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6.35. லலிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? भगवानुवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेन तु कौन्तेय वैराग्येण च गृह्यते. हरे कृष्णा. மாதாஜி, தேங்க்யூ so மச். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தின் மகனே, அமைதியற்ற மனத்தை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. பகவானும் சொல்லிட்டாங்க, இது வந்து சந்தேகம் இல்லாம கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய கடல்ல உள்ள அலைகளை எப்படி எண்ண முடியாதோ, அதை தடுக்க முடியாதோ, அதே மாதிரி நம்ம மனசுல உள்ள ஆசைகள், எண்ணங்கள் இதெல்லாம் நம்மளால தடுக்கவும் முடியாது, எண்ணவும் முடியாது இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஆசைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது நம்மளோட மனசோட நிலைப்பாடு. அப்ப அமைதியற்றதாதான் இருக்கும். ஆசைகள் நிறைய இருக்க அதை நம்ம அடையவும் மாட்டோம்ன்ற எண்ணம் இருக்க அமைதியும் சந்தோஷமும் நம்ம கிட்ட நிலை பெறவே முடியாது. அப்படின்னும் போது அமைதியற்ற மனத்தை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. பகவானும் சொல்லிட்டாங்க. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். இதுதான் நமக்கு பகவான் கொடுத்த உபதேசம். இதை நம்ம நல்லபடியா வாழ்க்கையில கொண்டு வரணும். பயிற்சி அப்படின்னும் போது ஆன்மீகத்தில் நிலை பெறுறது, சந்தோஷமா நிலை பெறுறது, 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மளை நிலைநிறுத்திக்கிறது, அதுதான் பயிற்சி. சரிங்களா? ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமோ அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது. இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ண சில பிள்ளைங்க வந்து எடுத்தோடனே நல்லா படிச்சிருவாங்க. சில பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய பிராக்டிஸ் கொடுக்கணும். எழுத வச்சு அவங்கள நல்லா பிராக்டிஸ் கொடுத்தோம்னா அவங்களாலையும் நல்ல மதிப்பெண் வாங்க முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம எல்லாம் கலிகாலத்துல என்ன பண்ணணும்? நிறைய சாதனங்கள் செய்யணும். சாதனா பக்தி, நிறைய பகவான் சேவையில ஈடுபடுத்தி நிறைய கேட்கணும். கேட்டாலே போதும். சரிங்களா? அதுவே நமக்கு நல்ல உயர்ந்த நிலையை கொடுக்கும். பரீட்சித் மகாராஜருக்கு கிடைச்ச மாதிரி. அப்ப தகுந்த பயிற்சி, அப்ப நம்ம பயிற்சியில நிறைய ஈடுபடணும் அப்படின்றதுதான். அதுக்கப்புறம் பற்றின்மை. எதுல பற்றின்மை? இந்த ஜட ஆசைகள்ல எவ்வளவு முடிஞ்ச வரைக்கும் அதுல இருந்து நம்ம விலகி இருக்கோமோ, ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதுல நிறைய ஆசைகள் உண்டு. ஆசைகள் இருக்கிற வரைக்கும் நமக்கு அதுல என்ன இருக்கும்? பயம் இருக்கும். கிடைக்குமோ கிடைக்காதோ அந்த பயம் இருக்கிற வரைக்கும் நம்மளால அமைதியாவும் சந்தோஷமும் இருக்க முடியாது. கிடைக்காத பட்சத்துல கோபம் வந்து அதர்மத்தில் ஈடுபடுவோம். இதுதான் இப்ப ஃபார்முலாவா நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? யார் பகவத்கீதை படிக்கலையோ அவங்க எல்லாரும் இந்த நிலைப்பாட்டுலதான் இருக்கும். அப்படின்னும் போது நம்ம இப்ப பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பற்றின்மை, இந்த ஜட ஆசைகள், மனசுல ஏற்படுற நிறைய ஆசைகள்ல இருந்து நம்மள என்ன பண்ணணும்? இது நமக்கு அவசியம் இல்ல. ஏன்னா இந்த ஜட ஆசைகள் எல்லாமே உடல் சம்பந்தப்பட்ட ஆசைகள், குணங்கள் சம்பந்தப்பட்ட ஆசைகள். இது எல்லாமே நிரந்தரமற்றது. அப்ப அதுல இருந்து நம்மள என்ன பண்ணணும்? படிப்படியா நம்ம குறைச்சிக்கணும். அதனாலதான் நம்ம சென்சஸ் எல்லாத்தையும் எதுல பயன்படுத்தணும்? மனசை பகவான் மேல ஆசைப்பட்டு பகவான் மேல இப்ப நம்ம பேசணும்னு விருப்பம் இருக்கு அப்படின்னா பகவானை பத்தி நிறைய பேசலாம். கேட்கணும் நிறைய விருப்பப்படுறோம் அப்படின்னா நிறைய பகவானை பத்தி கேட்கலாம். இந்த மாதிரி நம்மள நிறைய நம்ம பற்றின்மை, பிற விஷயங்கள்ல இருந்து பற்றின்மையில கொண்டு வந்து அப்புறம் அதே சமயத்துல, ஏன்னா வெறும் பற்றின்மை மட்டும் பாதி அளவு தான். சரிங்களா? நான் ஜட விஷயத்துல விலகி இருக்கேன் அப்படின்றது வந்து பாதி அளவு தான். அதுதான் ஃபால் டவுன் ஆயிடும். ஆனா அதையே நம்ம என்ன பண்ணணும்? இந்த சென்சஸ பயிற்சி பண்ணணும். எதுல? பக்தியில நம்மள பயிற்சி பண்ணிக்கணும். அதனால இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள் இந்த ரெண்டுமே. அர்ஜுனரோட நிலைப்பாடு மனதை பத்தி, பகவானோட அறிவுரை, இது ரெண்டுமே நமக்கு பிரத்யேகமா பகவான் கலிகாலத்துல கொடுத்த ஒரு முக்கியமான ஸ்லோகங்கள். இது அப்படியே நம்ம கேட்டுட்டு விட்டுறாம
நம்ம பயிற்சியில கொண்டு வரணும், பற்றின்மையோட ஜட வாழ்க்கையில அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். மனம் ஒரு நண்பன் அல்லது எதிரி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்மளோட மனம் என்ன அப்படின்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். இந்த ஒரு ஃப்ரீ வில் தான் நமக்கு உண்டு. சரிங்களா? எனக்கு ஜட உலகத்துல இருக்கிற ஆசைகள் தான் வேணும் அப்படின்னா மனம் எதிரியாகி நமக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் எடுத்துரும். மனம் நண்பனா இருக்கும் அப்படின்னா பக்தி சேவையில நம்மளை ஈடுபடுத்தி பக்தி மார்க்கத்துல நம்மள ஈடுபடுத்திக்கணும், பயிற்சியும் பற்றுதல் இன்மையின் மூலமாக அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். துர்கா மாதாஜி 6.41 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. லலிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் கொஞ்சம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம். பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமா சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோபிஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப யோகாசனம் அதுல வெற்றி அடையாத தவறும் ஒருவரின் இலக்கு என்ன அப்படின்றதுக்கான இது ஆன்சர் தான் இந்த ஸ்லோகமும் அடுத்த ஸ்லோகமும். சரிங்களா? அப்ப அஷ்டாங்க யோகால முழுமையா வெற்றி கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. என்ன ஆகுது? அதுல தோல்வி ஏற்படும், சரிவு ஏற்படும் அப்படின்றத இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எதனால ஏற்படுது அப்படின்னா அவங்க பற்றின்மையோட இருக்காங்க. எதுல? ஜட வாழ்க்கையில. ஆனா பகவான் சேவையில ஈடுபடல. ஆக்டிவான மனத்தையும் சென்சஸையும் அவங்க என்ன பண்றாங்க? கண்ட்ரோல் பண்றாங்க. அதனாலதான் அவங்களுக்கு என்ன ஏற்படுது? வீழ்ச்சி ஏற்படுது. அதே யார் ஒருத்தவங்க மனதையும் சென்சஸையும் பகவான் மேல பக்தி சேவையில ஈடுபடுத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு வீழ்ச்சி ஏற்படாது. அதனாலதான் பக்தி யோகம் சிறந்ததுன்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப யோகாவில் வெற்றி அடையாத தவறும் ஒருவரின் இலக்கு என்ன அப்படின்னும் போது, வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப என்ன பண்றாங்க? ஏன்னா இது ரொம்ப ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த மனதையும் புலனையும் கண்ட்ரோல் பண்றது. சரிங்களா? போக்கஸ் அப்படின்னும் போது நம்ம அந்த மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா நம்மளோட சக்தி எல்லாம் ஒருநிலைப்படும் போது அது அவ்வளவு ஒரு வீரியம். ஏன்னா நம்ம எல்லாமே சச்சிதானந்த ஸ்வரூபம் இல்லைங்களா? அப்ப அதுக்கு அவ்வளவு பவர் இருக்கும் அந்த சக்தி. அதனாலதான் யோகால நல்ல நிலை பெற்றவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? நிறைய வேற வேற கிரகங்களுக்கு அவங்களால போக முடியுது. துர்வாசர் நேத்திக்கு நம்ம பார்த்தோம், அவங்க வேற வேற கிரகங்களுக்கு எல்லாம் போறாங்க இல்லைங்களா? வைகுண்டம் வரைக்கும் அவங்களால போக முடியுது. எதனால? அவங்க மனதை ஒருநிலைப்படுத்தி யோகாசனத்தில் ஈடுபட்டதுனால என்ன ஆகுது? அவங்களுக்கு தவ வலிமையினால அவங்க வேற வேற அதாவது வைகுண்டம் வரைக்கும் அவங்களால போக முடியுது. ஆனா ஏன் அங்கே இருக்க முடியலன்னா டிவோஷனல் சர்வீஸ்ல அவங்க ஈடுபடல. அதாவது தியானத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதாங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்ம பலம் நல்லபடியா கிடைக்கும் எல்லாருக்குமே. நிறைய மிஸ்டேக் 8 விஷயங்கள் உண்டுன்னு பார்ப்போம் இல்லைங்களா? அனிமல் லஹிமா அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் உண்டு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இது அத்தனையும் கிடைக்கும் மனதையும் அஷ்டாங்க யோகால வெற்றி பெறும்போது. அப்போ அதுல அப்போ அது ஒரு சிறந்த விஷயம்தான் இல்லைங்களா? அப்படின்னும் போது அதுல வெற்றி அடையாத யோகி என்ன ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா கஷ்டம் சேரவே சேராது. புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின், அதாவது என்ன புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்கள்? ஸ்வர்க்கம், அந்த தபலோகம், மகரலோகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த லோகங்கள்ல பற்பல வருடங்கள் அவங்க இருப்பாங்க. அதற்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லோர்களின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யார் ஒருத்தங்க அஷ்டாங்க யோகால இருந்து வீழ்ச்சி அடைகிறாங்களோ அவங்க மேலுலகங்கள்ல போய் நல்லபடியா அந்த விஷயங்களை அனுபவிச்சுட்டு நன்மைகளை அனுபவிச்சுட்டு மறுபடியும் இங்க பிறப்பெடுப்பாங்க. அது ஒரு நல்ல குடும்பத்துல பிறக்கும்போது பக்தி ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி செல்வந்தின் குடும்பத்துல அப்ப பக்தி சேவையில தானே ஈடுபடுத்திக்க முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி பிறப்பு அவங்களுக்கு உறுதி அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. அதே யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? இது நீண்ட நாள் பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் வாசிச்சிடலாங்களா? 6.42 வாசிக்கிட்டா? அவசியம் மாதாஜி. அத்தவா யோகினாமேவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்ம யதீத்ருஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும்.
அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? யார் ஒருத்தவங்க ரொம்ப காலம் அஷ்டாங்க யோகால பயிற்சி பெற்று அதிலேருந்து வீழ்ச்சி அடைகிறாங்களோ அவங்க என்னவாங்க, ஆன்மீக குலத்துல பிறப்பாங்க. ஆன்மீகவாதிகள் உள்ள குடும்பத்துல ஆல்ரெடி நல்ல ஆன்மீகத்துல நல்ல நிலை பெற்று உள்ளவங்க அவங்க குடும்பத்துல பிறந்து மறுபடியும் ஆன்மீகத்துல நல்லபடியா ஈடுபட்டு அவங்க பக்தி சேவையில ஈடுபடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.47 ஸ்லோகம். योगिनामपि सर्वेषां मतगतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे आत्मसंयमयोगो नाम षष्ठोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा माता. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னும் ரெஃபரன்ஸ் ஸ்லோகங்கள் இருக்கு மாதாஜி, அவசியம் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் பக்தி யோகத்துக்கான ஆரம்ப நிலை. அதாவது இதுல இருந்துதான் இது பகவான் இங்க குறிப்பிடுறாங்களே பக்தி தான் சிறந்ததுன்னு. இதுல இருந்து நிறைய பக்தியை பத்தி பகவான் குறிப்பிடுப்பாங்க. இன்னுமே மிக நிறைய விஷயங்கள் பகவானை பத்தி நம்ம பக்தி யோகத்துல நல்லபடியா நம்ம எல்லாரும் பகவான் அனுகிரகத்துல தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன், நம்பிக்கை ரொம்ப முக்கியம் பகவான் மேல, சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் என்னதும் நம்ம அதுல நம்பிக்கையோட இருக்கணும். அப்புறம் எப்பொழுதும் எண்ணில் நிலைத்து அந்த மனம் அதுதான் ஆசைப்படுதுன்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா, அடங்காதது நிலையற்றதுன்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா. அந்த மனத்தை என்ன பண்ணணும், பகவான் மேல நிலை நிறுத்தி அதுதான் எப்பொழுதும் எண்ணில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி பகவானே மனசுல நினைச்சுக்கிட்டு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறானோ. என்னென்ன செயல்கள் செய்யறோமோ எல்லாம் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட செயல்களா, அதுதான் அன்பு தொண்டு. சரிங்களா? நம்ம எவ்வளவு செயல்கள் வேணாலும் ஒரு நாளைக்கு செய்யலாம், ஆனா இதெல்லாம் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட சத்துவகுணத்தில் உள்ள செயல்களா இருக்கா அப்படின்றத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அப்போ திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். பக்தி யோகம் அதுதான் சிறந்தது அப்படின்றத சொல்லி பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத நமக்கு பகவான் உபதேசம் கொடுக்கறாங்க. இதோட 6வது அத்தியாயம் முடிவு பெறுது. பக்தி யோகம் தான் சிறந்தது. இதுலயே எல்லாமே அடங்கி இருக்கும். கர்மா இருக்கும், பக்தி செயல்கள் இல்லையா. பக்தி யோகம்ன்றது பக்தி சர்வீஸ், அதாவது டிவோஷனல் சர்வீஸ். அப்போ அதுல கர்மா இருக்கு, ஞானம். யாரு பகவான்றது நமக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு பக்தி யோகம் பண்றோம் இல்லைங்களா. நம்ம ஆத்மான என்ன தெரிஞ்சு அப்ப ஞான யோகம் இருக்கும். அஷ்டாங்க யோகம் மனதை ஒருநிலைப்படுத்தி பக்தியில நம்ம ஈடுபடும் போது அஷ்டாங்க யோகமும் அதுல இருக்கும். பக்தின்றது பகவானை திருப்தியும் படுத்தும், நம்மளையும் திருப்திப்படுத்தும். அப்படின்னும் போது பியூரிபிகேஷனும் கொடுக்கும். அப்படின்னு பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்னு. அப்புறம் சத்தியுகத்துல விஷ்ணுவை பற்றிய தியானம், திரேதாயுக விலையுயர்ந்த யாகங்களை செய்யறது. சரிங்களா? அதாவது இந்த யாகங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து செய்யறது. அப்புறம் துவாபர யுகத்துல விரிவான கோயில் வழிபாடு, 6 கால பூஜைகள்லாம் டெம்பிள்ல பண்ணுவாங்க இல்லைங்களா. இப்பயும் அந்த மாதிரி கோவில் வழிபாடு மாதிரி எப்பயுமே பகவானுக்கு பூஜை பண்ணணும். இதெல்லாம் வந்து அந்தந்த யுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டியா நம்ம பார்க்கிறோம். பாகவதத்துல 12.3.52 ஸ்லோகத்துல நம்ம இதை பார்க்கிறோம். 12வது கேண்டோ 3வது அத்தியாயம் 52வது ஸ்லோகத்துல எந்தெந்த யுகங்களுக்கு என்னென்ன பிரிஸ்கிரைப் டியூட்டி, அத சாதனம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது தியானம் சத்தியுகத்துக்கு, திரேதாயுகத்துக்கு யாகம், துவாபர யுகத்துக்கு விரிவான கோயில் வழிபாடு, கலியுகத்துக்கு இறைவனின் பெயர்களை உச்சரிக்கவும். அப்ப நம்மளுக்கு ரொம்ப ஈஸியான பேப்பர் இல்லைங்களா. எக்ஸாம் அப்படின் போது நம்மளுக்கு இப்போ முக்தி அடையணும் அப்படின் போது பகவானை திருப்தி பண்ணணும். இப்ப நம்மளுக்கு தியானம் நிலைப்பாடு பார்த்தோம் இல்லைங்களா, அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் கொஞ்சம் சிரமமானது. அது மாதிரி யாகங்கள், இது மாதிரி விரிவான கோயில் வழிபாடு இதெல்லாம் நிறைய நம்ம என்ன பண்ணணும், பொருள் அப்புறம் வந்து நேரம் இதெல்லாம் நிறைய நம்மளுக்கு அது ஈடுபடுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. ஆனா இதுல கலியுகத்துல நமக்கு ரொம்பவே ஈஸி. என்னன்னா பகவானோட நாமத்தை உச்சரிச்சாலே போதும். இவங்க எல்லாம் என்ன செஞ்சு பகவானை அடையிறாங்களோ, இவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதே அளவுக்கு நமக்கும் என்ன கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும். அப்போ பகவானோட நாமத்தை, ஹரி நாமத்தை, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றது ரெஃபரன்ஸ் எந்த ஸ்லோகத்துல, பாகவதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
ஜபமா பண்ணலாம், சங்கீர்த்தனமா பண்ணலாம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை. சரிங்களா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அது மாதிரி வேதங்களின் குறிப்பு. இப்ப நம்ம சாண்டிங் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்ப கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி வந்து நாம சங்கீர்த்தனம், ஹரிநாமம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதற்காக எடுக்கப்பட்ட வேத குறிப்புகள் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மாதாஜி ஸ்லோகம். படிக்கிறேன். इति षोडशकं नाम्नां कलि कल्मषनाशनं न भरतरो उपायः सर्व वेदेषु दृश्यते. इति षोडशकं नाम्नां कलि कल्मषनाशनं न भरतरो उपायः सर्व वेदेषु दृश्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து கிருஷ்ண யஜுர் வேதத்திலிருந்து கலி சந்தாஷன உபனிஷத் அதுல இருந்து எடுக்கப்பட்டது. உபனிஷத்கள் 108, அதுல கலி சந்தாரண உபனிஷத் அப்படின்னு இருக்கு. இதுல வந்து கலியுகத்தை பத்தின எல்லா குறிப்புகளும் இருக்கும். நம்ம யாருக்காவது கலிகாலம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும்னா இந்த உபநிஷத்தை நம்ம எடுத்து நல்லபடியா படிச்சோம்னா கலிகாலம் ஏன் இப்படி இருக்கு நம்ம பிரமிப்படைய மாட்டோம். சரிங்களா? அதாவது மாம்பழம் இனிக்கும், பாவக்காய் கசக்கும், அதான் நிலைப்பாடு. அதே மாதிரி கலிகாலத்துல அதர்மம் வந்து தலை தூக்கி இருக்கும். அப்ப நம்ம இங்க உள்ள அதர்மங்களை பார்த்து நம்ம வந்து ஆச்சரியப்பட்டு பிரமிக்க மாட்டோம் அப்படின்றதாங்க நம்மளுக்கு உணர்வு ஏற்படும். அப்போ கலி சந்தாரண உபனிஷத் அதுல என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு கலிகாலத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இந்த உபநிஷத்துல கொடுத்திருக்காங்க இந்த கலிகாலத்துக்கு இந்த வயதிற்குன்றது இந்த ஏஜ் யுகம். சரிங்களா? அப்ப இந்த யுகத்துக்கு ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட பகவானோட ஹரிநாமத்தை விட ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த முறைன்றது கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மாதாஜி ஸ்லோகம் படிக்கிறேன். ஹரே நாம ஹரே நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தேவ கதிர அன்யதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீல 17.21 நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் கலிகாலம் எப்படி இருக்குமா? சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சண்டை போடுற மனப்பான்மை இருக்கும். திருப்தி இல்லாம சண்டை போடுறதுலயே ஈடுபட்டு இருப்பாங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. பாசாங்கு அது மாதிரி ஏமாற்றுறது இதெல்லாமும் இதுல நிறைஞ்சிருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி, இதுல இருந்து நம்ம விடுதலை அடையணும் அப்படின்னா கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. பகவானோட ஹரிநாமத்தை உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி பாகவதம் 12.3.51. கலேர் தோஷே நிதே ராஜன் அஸ்தி ஏகோ மகான் குணः கீர்த்தனாத்யேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கப் பரம் व्रजेत. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இது பாகவதத்துல அதாவது நம்ம இது வரைக்கும் என்ன பார்க்கிறோம்? அதாவது உபநிஷத்துல இருந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஹரிநாமம் தான் சிறந்ததுன்றது. அதே மாதிரி சைத்தன்ய சரிதாமிர்தத்துல இருந்து நம்ம இது இன்னொரு விஷயத்திலும் இருக்கு. நாரதேய புராணம் அப்படின்னு இருக்கும். அதுலயும் வந்து இந்த ஸ்லோகம் குறிப்பிடப்பட்டிருக்கும். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்கறது பாகவதம். அப்ப நம்ம இப்ப எதனால ஹரிநாமத்தை சொல்லணும்? கலிகாலத்துக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி ஹரிநாமம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பகவானோட நாமத்தை உச்சரிச்சாலே போதும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? முக்தி அடைய முடியும். அப்ப அதற்கான ரெஃபரன்ஸ் அப்படிதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப என் அன்பான ராஜா பரீட்சித் மகாராஜருக்கு யாரு கொடுக்குறாங்க? சுகதேவ் கோஸ்வாமி உபதேசம் கொடுக்குறாங்க. கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த யுகத்துல நிறைவு மட்டுமே இருக்கும் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். குறைபாடுகள் நிறைந்த உலகம்தான் யுகம்தான் கலியுகம். இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. அதனால நம்ம வருத்தப்பட்டுட்டே இருக்க வேண்டாம். இங்க அதர்மம் நடந்துருச்சு, அங்க நடந்துருச்சு, அது இயல்பு, அப்படிதான் இருக்கும் இந்த கலிகாலம் அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணிட்டாலே போதும். நமக்கு அந்த உளைச்சல் ஏற்படாது. இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. ஆனால் இந்த கலிகாலத்துக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம்
ஹரிநாமத்தை சொல்றது மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து இந்த மாயாவிலிருந்து நம்ம விடுபடலாம். இந்த முக்குணங்களோட அடிப்படையில் இருக்கிறவங்கள அடிமைத்தனத்துல அதுல இருந்து நம்மளால விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு, அதாவது பகவானோட லோகம் வைகுண்டம் கோலோகத்துக்கு நம்ம உயர்த்தப்படலாம் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பகவத்கீதை 10.25 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோ படிக்கிறேன். அவசியம். 10:25 இல்லையா? எஸ் மாதாஜி. நான் படிக்கிறேன். மஹர்ஷீனாம் ப்ருகுரஹம் கிராமஸ்மேகம் அக்ஷரம் யஜ்ஞானாம் ஜபயஜ்ஞோஸ்மி ஸ்தாவராணாம் ஹிமாலயः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன் அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. சரிங்களா? நேத்திக்கும் நம்ம பார்த்தோங்களா, எல்லா யாகங்களின் இறைவன் நான் அப்படின்னு பகவான் குறிப்பிட்டிருந்தாங்க. பீஸ் ஃபார்முலால பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப யாகங்களின் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி, சைத்தன்ய சரிதாமிர்தம் ஸ்லோகம். லலிதா மாதாஜி. ஓபன் பண்ணல. ஓகே, சாரி, நான் படிச்சேன். நாம் ஆகாரி பகுதா நிஜ சர்வசக்திஷ் தத்ரார்பிதா நியமிதா ஸ்மரணேன காலாஹ ஏதத்ருஷித்வா கிருபா பகவான் மாமபி துர்தெய்வம் ஈத்ருஷம் இஹாஜனி நானுராகாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்தியலீலா 20.16. சைத்தன்ய சரிதாமிர்தம்ன்றது சைத்தன்ய மகாபிரபுவை பத்தின வாழ்க்கை சரித்திரம் நம்மளுக்கு இதுல குறிப்பிடப்பட்டிருக்கும். சரிங்களா? இது வந்து அவசியம் இன்னும் சில நாட்கள் கழிச்சு இன்னும் வேற வேற லெவல் நீங்க எல்லாம் போவீங்களா, அப்ப நீங்க நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியும். என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள் மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. அதாவது என்னன்னா, பகவானோட நாமமும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதற்கு ஒரு பாஸ்ட் டென்ஸ் கூட உண்டு. ராமர் அவதாரம் பண்ணப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராம் அப்படின்னு எழுதி ராமன் எழுதி கல்லுல எழுதி அதை வந்து கடல்ல போட்டாங்க. அப்ப அந்த கல்லெல்லாம் கடல்ல முழுகாம மிதந்துகிட்டே இருந்தது. சரிங்களா? பாலம் கட்டும் சமயத்துல. அப்போ உடனே ராமர் வந்து, கல்லெல்லாம் கடல்ல மிதக்குதே, நானும் வந்து என்னோட கையால கல்ல போடுறேன் அப்படின்னு சொல்லி போறாங்க. கடைசியில் ராமர் போட்ட கல் உள்ளார போயிடுச்சு. அப்போ உடனே ராமர் வந்து, இன்னும் என்னோட கல் உள்ளார போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து ஹனுமன் சொல்றாங்க, உங்களை விட உங்களோட பெயருக்கு வந்து சக்தி அதிகம் அப்படின்ற வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த ராமா அப்படின்னு எழுதி போடும்போது அந்த கல் வந்து மிதக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு லீலை. உடனே வந்து பகவான் வந்து அவங்க போட்ட கல் வந்து கீழே விழுந்துருச்சு அப்படி கிடையாது. அவங்க அந்த அதாவது நாமத்துக்கும் பகவானோட நாமத்துக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்றத நமக்கு உணர்த்துறதுக்காக செய்யப்பட்ட லீலை. அந்த அளவுல நம்ம அதை எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த ஒரு தாத்பரியத்தை வச்சுக்கிட்டு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது, பகவான் வேறு, பகவானோட நாமம் வேறு அப்படின்றது கிடையாது. அப்போ நம்ம இப்ப கலிகாலத்துல பகவான் நம்ம அருகாமையில இல்ல, ராமர் மாதிரி கிருஷ்ணர் மாதிரி. ஆனா பகவானோட நாமம் நம்ம கிட்ட எப்பயுமே நித்தியமா இருக்கு இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானோட நாமத்தை உச்சரிக்கணும். அதற்கு அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புனித பேரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு அதிர்ஷ்டம்னா உடனே நம்மளுக்கு நிறைய செல்வங்கள், நல்ல பேர் புகழ் அப்படி கிடையாது. நம்ம கிருஷ்ண பக்தியில மட்டும் அதிர்ஷ்டம்ன்றது ஆன்மீகத்துல வளர்ச்சி, அதுதான் அதிர்ஷ்டம். பகவானை அடைகிறது, பகவானை திருப்தி பண்றது, அதுதான் அதிர்ஷ்டம். சரிங்களா? கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பெயர்கள் உள்ளன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பெயர்கள் எல்லாம் வந்து பகவானோட சக்திகள் மிகுந்ததா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம ஸ்லோகங்கள் படிக்கணும், இல்லைன்னா வந்துட்டு வேற ஏதோ முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணா அதுல சிறிது கஷ்டம் இருக்கு இல்லைங்களா? ஆனா பகவானோட நாமம்ன்றது நம்ம ஒரு கட்டாயப்படுத்தி மெமரைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? 1000 நாமம், 1,00,000 நாமம் இருக்கு பகவானுக்கு. அப்ப அதெல்லாம் ரொம்ப ஈஸியா நம்ம சொல்லிடலாம். ஒரு ஸ்லோகத்துக்கு மெனக்கிற அளவுக்கு நம்ம பகவான் நாமத்தை உச்சரிக்கிறதுக்கு நம்ம சிரமப்பட அவசியம் இருக்காது. அப்போ அப்படிப்பட்ட பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதை நம்ம அத்தியாயம் 6ல பார்த்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல், சமபுத்தி விவசத்தை பார்த்தோம், அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள், அதாவது மனதை எதற்காக கட்டுப்படுத்தணும், மனம் நமக்கு
நண்பன் இல்லது விரோதி அப்படின்றதுனால அபியாசேன கௌந்தேய அதுதான் பகவான் சொன்னாங்க. பயிற்சினாலும் பற்றுதலின்மையினாலும் கட்டுப்படுத்த முடியும். நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு. சரிங்களா? மனதை எப்படி நம்மளோட நண்பன் ஆக்கணும்ன்றதுக்கு. தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன? சுசீனாம் சம்ரித்தினாம் கேஹே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்த்தோம். அப்புறம் பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம் அப்படின்றத யுக்த மனோ மதக அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதுதான் நம்ம அத்தியாயம் 6ல் பார்த்தது. 4லேருந்து நம்ம பக்தி யோகத்தை நம்ம தொடங்குவோம். வாஞ்சா கல்பத்தருப்பஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव की जय, श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा. जय श्री माता जी. माताजी जय श्री माताजी left. Right, Oh, माताजी. okay, माता जी. हरे कृष्णा. Hare Krishna devotees. Thank you so much.